இன்னைக்கு மண்டே, இன்னைக்கு வேலைக்கு போறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? கவலைப்படாதீங்க, நம்ம வீடியோவை பார்த்துட்டு போங்க, ஜாலியா என்ஜாய்மெண்ட்டோட இன்னைக்கு ஒர்க் பண்ணலாம். மாசா போறோம் வேலைக்கு. இன்னைக்கு பறவைகளோட சில காமெடியான போட்டோஸ் தான் பார்க்க போறோம். இந்த போட்டோஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா சும்மா செம சிரிப்பா இருக்கும் உங்களுக்கு. எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா பறவைகளோட போட்டோகிராஃப், அதாவது பேர்ட்ஸ் போட்டோகிராஃபர் பாத்தீங்கன்னா எப்பயுமே பறவைகளோட சைடு வியூ தான் போட்டோஸ் எடுப்பாங்க. ஆனா இப்போ நம்ம பார்க்க வர போட்டோஸ் பாத்தீங்கன்னா பறவைகளோட முன்பக்கம், அதாவது ஃப்ரண்ட் வியூ. இப்போ இதை பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிரிப்பா இருக்கும், என்னடா இது சொல்லிட்டு. அந்த அளவுக்கு சில காமெடியான போட்டோஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். நான் உங்கள் பிரபாகரன். இந்த ஷோ பார்த்தீங்கன்னா தில்லு முள்ளு. ஸோ வெல்கம் டு அமேசிங் ஆல். முள்ளு தில்லு முள்ளு தில்லு முள்ளு தில்லு முள்ளு, ஆயிரம் நாடகம் ஆயிரம் வேஷங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஃபர்ஸ்ட் பறவை பேர் பார்த்தீங்கன்னா கழுகு. கழுகு எப்பயுமே பார்த்தீங்கன்னா வலிமை வாய்ந்ததா இருக்கும். யூஎஸ் கொடியில கூட அந்த கழுகோட போட்டோஸ் இருக்கும். கழுகோட பார்வை கூர்மையானது. நிறைய போட்டோகிராஃப் பார்த்தீங்கன்னா கழுகை போட்டோ எடுக்கும்போது அதோட சைடு வியூ எடுத்துருப்பாங்க. உங்களுக்கு பார்க்கும்போது கம்பீரமா இருக்கும். இப்போ அதோட ஃப்ரண்ட் வியூ பாருங்க. ஓ நோ, அடே ஈகிள், என்னடா இப்படி பிச்சு போட்ட பரோட்டா மாதிரி இருக்கிய? எனக்கு பிடிச்சது ரெட்டு, பறவைக்கு பிடிச்சது பிரெட். இப்போ நம்ம பார்க்க போற ஒரு கார்டினல் பேர்டு. இதோட சைடு வியூ பார்த்தீங்கன்னா எப்படி சூப்பரா இருக்கா, கியூட்டாவும் இருக்கு, பார்க்கும் போதே பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. ஆனா இதோட ஃப்ரண்ட் வியூ பாருங்க. அட நம்ம புள்ளிங்கோ ஸ்பைக் மண்டைய. இப்போ நம்ம மூணாவதா பார்க்க போற பேர்ட் பாத்தீங்கன்னா பஃபின். இப்போ இந்த பறவை பாத்தீங்கன்னா ஏதோ டால் போல இருக்கு, பார்க்கும்போது கியூட்டா இருக்கு. ஆனா இதோட ஃப்ரண்ட் வியூ பாத்தீங்கன்னா காமெடியா இருக்கும். பஃபின் ஒரு ப்ரௌசரே இருக்கு, அந்த அளவுக்கு இந்த பறவை ஃபேமஸ். இப்போ இதோட ஃப்ரண்ட் வியூ பார்க்கலாம். எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன். இப்போ நம்ம நாலாவது பார்க்க போற பறவை பார்த்தீங்கன்னா நெருப்பு கோழி. நெருப்பு கோழி எல்லாருமே பார்த்துருப்பீங்க. சைடில் பார்க்கும்போது சும்மா கியூட்டாகவும் இருக்கும். அது தத்தி தத்திலாம் ஓடும், ஆனால் நல்லா இருக்கும் பார்க்கும்போது. ஆனால் இதோட ஃப்ரண்ட் வியூ பார்த்தீங்கன்னா பாருங்க, ஒரு நிமிஷம் எனக்கு தலையே சுத்திடுச்சு. இப்போ போனஸா சில ஃபன்னியான பிக்சர்ஸ் பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். ஏன்பா எங்க கம்பெனி தான் போனஸ் தரல, நீயாவது போனஸா சொல்றிய? சொல்லுப்பா சொல்லுப்பா, வாப்பா வாப்பா. ஏன் சின்ன மம்மி மட்டும் தான் சத்தியம் பண்ணுவாங்களா? நாங்களும் சத்தியம் பண்ணுவோம் பாருங்க. கடவுளே, என்ன எப்படி ஆச்சு? கைலாசா கூட்டி போயிடு. என்னது கைலாசாவா? மாப்பிள வணக்கம்டா. மாப்பிள தேனியில இருந்துட்டு போ. நாங்க எங்கேயா இருப்போம், இல்ல மல்லாக்கா இருப்போம். அண்ணே கைலாசாவா? நானும் ரெடி. உங்களை எல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப பாவமா இருக்குது. அடே நில்லுடா, நானும் வரேன். இதுதான் கைலாசாவா? தம்பி தம்பி இருப்பா, நானும் வரேன். கைலாசாவா போறீங்க? இருங்க இருங்க, உங்க எல்லாரையும் போட்டோ பிடிச்சி அமேசிங் ஆல்ல போட்டுறேன். எனக்கு 2 நிமிஷம் தலை சுத்திடுச்சு. இதே மாதிரி காமெடியா வீடியோ பார்க்கணுமா? மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், மறக்காம அதையும் பிரஸ் பண்ணிடுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் உங்க மொபைல்ல வந்து சேர்ந்துடும். எனக்கு தெரிஞ்சு இந்த வீடியோக்கு கண்டிப்பா 100 லைக் ஆகுது வரும். நாளைக்கு இதே மாதிரி செம காமெடியா வீடியோ உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுடன் உங்களை வந்து விடைபெறுவது நான் உங்கள் பிரபாகரன். இந்த ஷோ பார்த்தீங்கன்னா தில்லு முள்ளு.